மாற்றி யோசிச்சேங்க. மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் கிராம பண்ணையாளர் ஆர் வளர்மதி, கிராம பொருளாதாரம் மேம்பாடடைய வேண்டும், மகளிரும் இத்தேடலில் ஈடுபட வேண்டும் என்ற நோக்கில் மகளிருக்கான தொழில் முனைவோர் திட்டங்களை அரசுகள் செயல்படுத்தி வருகின்றன. அவ்வகையில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மதுரை மாவட்ட கால்நடை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலோடு பரண்மேல் ஆடு வளர்ப்பில் பெண்களின் முயற்சி என்னவாக இருக்கும் என்று அதனில் பயிற்சி பெற்று இத்தொழிலினை மேற்கொண்டு வரும் ஆர் வளர்மதி அவர்களை கேட்டபோது, நாங்கள் ஆடு வளர்ப்பு வச்சிட்ருக்கோம். முதல்ல வந்து தரையில் ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் அந்த கிருமிகள் வந்து நிறைய சேதாரம் ஆகி ஆடு நிறைய இறந்தது. அதனால் திருப்பரங்குன்றத்தில் இருக்க பயிற்சி மையத்தில் போய் அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டோம். அவங்க பரன் மேலே ஆடு வளர்த்தா என்ன நன்மைகள் இருக்குது, எப்படி பண்ணலான்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த பயிற்சி மூலமாக நாங்கள் இப்போ பரன் மேலே ஆடு வளர்ப்பு வச்சுருக்குறோம். பரன் மேலே ஆடு வச்சுருக்கிறதுனால அந்த தரையில் வச்சுருந்த அந்த நோய்கள், அந்த கிருமி புழுக்கை எல்லாம் ஒன்று சேராமல் கீழே விழுந்துருது. எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் பரன் மேலே வச்சுருக்கனால இருக்குது. அதில் எல்லா வகையான ஆடுகளுமே நாங்கள் வச்சுருக்கோம் பரன் மேலே வச்சுருக்க அந்த பண்ணையில். அதில் வந்து தீவன செலவுக்காண்டி அதுக்கும் ஆலோசனை கேட்டோம். பயிற்சி மையத்தில் போய் அவங்க மிஷின் வாங்கி அதில் கட் பண்ணி போடுங்க, அதனால் உங்களுக்கு தீவன செலவு குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே எங்கள் தோட்டத்திலே பயிரிடுறோம். அதை நாங்களே எடுத்துகிட்டு வந்து மிஷினில் கட் பண்ணி கொடுத்து ஆடுகளுக்கு இப்போ கொடுத்துட்ருக்குறோம். இந்த வகையில் கொடுக்குறதுனால ஆட்டு தீவன செலவு எங்களுக்கு ரொம்ப கம்மியாக குறையுது. எல்லா ஆடுகளுக்குமே தேவையான தீவனமும் நாங்கள் வச்சுருந்துட்ருக்கோம். எங்கள் தோட்டத்தில் ஆடுகளுக்கு தேவையான கூவா புல் போட்டிருக்கோம், வேலி மசால் போட்டிருக்கேன், கோ4 போட்டிருக்கிறோம், கோஎஃப்எக்ஸ் போட்டிருக்கிறோம், தீவன சோளம் போட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து எங்கள் தோட்டத்திலே போட்டிருக்கிறோம். வெளியில் எதுவுமே நாங்கள் வாங்குறதில்ல. அகத்தியுமே போட்டிருக்கிறோம், ஆட்டுக்கு தேவையான அகத்தியுமேவும். அதை ஆள் வச்சுக்கிறதே கிடையாது. நாங்களே வெட்டி எடுத்துகிட்டு வந்து நாங்களே மிஷினில் கொடுத்து அரைச்சி ஆடுகளுக்கு போடுறோம். எங்கள் பண்ணையில் வந்து எல்லா வகையான ஆடுகளும் வச்சுருக்கோம். ஜமுனாபாரி வச்சுருக்குறோம், போயர் வச்சுருக்குறோம், தலைச்சேரி வச்சுருக்குறோம். ஆனால் நிறையா வந்து நம்ம தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஏரியாவுக்கு சுற்றி இருக்கக்கூடிய 20 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய நாட்டு ஆடுகள் தான் அதிகமாக வச்சுருக்கோம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு இப்போ வந்து நல்ல வருமானம் கொடுக்குது. நாட்டாடுகள் தான் அதிகமாக விரும்பியும் கேட்குறாங்க. அதுதான் எங்களுக்கு நல்ல வருமானத்தையுமே கொடுக்குது. இந்த ஆடுகளுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை குடற்புழு நீக்கம் கொடுத்துட்றோம். அதுவுமே அங்கே நாங்கள் பயிற்சி மையத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அவங்க ஆலோசனை தான் அவங்க சொன்னது. பயிற்சி போனதுனால தான் குடற்புழு நீக்கம் நாங்களே பண்ணி அதுக்கான மருந்து கொடுத்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடுப்பூசி எடுத்துக்க சொல்லிடுவாங்க. அதுமாதிரி வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடுப்பூசி எடுத்துக்க சொல்லிடுறாங்க. அது தவிர சீக்கிரமாக குட்டிகள் வளரணும் அப்படின்றதுக்காண்டி அங்கே பயிற்சி மையத்துலேருந்து எங்களுக்கு தாது உப்பு கலவைன்னு ஒரு பொடியும் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் சேர்த்து தான் நாங்கள் ஆட்டுக்குட்டிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பரன்மேல் ஆடு வளர்ப்பில் எனக்கு இன்னொரு லாபமுமே இருக்குது. மேலே ஆட்டுக்குட்டியை நாங்கள் வளர்க்குற மாதிரி கீழே வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புமே எங்களுக்கு அது நல்ல பலனை தருது. நாட்டுக்கோழிக்குன்னு தனியாக இறை போடாமல் செய்யாமல் அந்த கீழே விழுகிற புழுக்கள், ஆடுகளுக்கு போடுற இறை, தீவனத்தில் இருக்கக்கூடிய அந்த எச்சங்களவே தின்னு கோழிகளுமே நல்ல முறையில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புனாலே எனக்கு மாதத்துக்கு 3000 ரூபாய்க்கு மேலே வருமானம் வருது. இது என்னோடய குடும்ப தேவைகளுக்கு சரியாக இருக்குது. வீட்டில் ஓய்வு நேரத்தை சும்மா இருக்காமல் நம்மளை ஏதாவது பண்ணணுமே அப்படின்றதுக்காண்டி தான் முதல்ல சின்ன அளவில் தான் ஒரு 10 குட்டியில் தான் ஆரம்பித்த ஆட்டுக்குட்டி வளர்ப்புமேவும். அது இப்போ இந்த பெரிய பண்ணை போட்டு செய்கிற அளவுக்கு நல்லபடியாகவே வளர்ந்துருக்கேன் இந்த ஒரு வருஷத்துலேயேவும். அது மாதிரி வீட்டில் இருக்க மற்றவங்களும் நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் அவங்களால என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, ஆனால் அந்த தொழிலில் வந்து முதல்ல நம்மளோட உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும், உழைப்பு இருக்கணும், அந்த தொழிலை வந்து விரும்பி செய்யணும். மேலும் விவரம் பெற ஆர் வளர்மதி அவர்களை 0904752929239 என்ற தொலைபேசி எண்ணுடன் தொடர்பு கொள்க.